ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து சன்செட்டை அப்படி பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து கன்னியாகுமரி போய் பார்க்கணும் அப்படின்னு தானே எல்லோரும் நினச்சிட்டு இருந்தீங்க. ஆனால் வந்து இப்போ என்ன நடக்குது அப்படின்றத நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சன்செட்டை வந்து நான் பார்த்ததே இல்லை இது வரைக்கும். கன்னியாகுமரியில் பார்த்துருக்கேன். பட் வந்து நம்மளோட இடத்துலையே நம்ம இந்த மாதிரி ஒரு அழகான சன்செட்டை பார்க்க முடியுமா அப்படின்னு நான் நினச்சது கிடையாது. பட் இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே வந்து ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அவ்வளோ அழகாக வந்து க்ளவுட்ஸ்குள்ளே வந்து உள்ளே போய் வந்து அது மறையிறத வந்து நம்ம பார்க்க முடியுது. நீங்கள் பார்த்துட்டே இருங்க. அந்த சன் வந்து உள்ளே எவ்வளோ உள்ளே போகுது பாருங்களேன். நேரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. அவ்வளோதான், கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போயிட்டே இருக்குது. ஒரு ஸ்மால் டாட் மட்டும் தெரியுது. அவ்வளோதான், கம்ப்ளீட்லி வந்து உள்ளே போயிடுச்சு. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.